அது 500 ரூபா வந்துடும். இனிமேல் டோனி தான். இப்போ நம்மளுக்கு அங்கே தானே அன்றைக்கி அதிக அங்கிருந்து பக்கத்துல அது மோசமாக இருக்கும். பஸ்ஸில் உள்ள விட்டானுங்க முன்னிட்டுக்காரு. இல்லையா ஜம்ப் பண்ணி ஏற்றிட்டு வருங்க. பேக் மாட்டி நினைக்கிறேன். கீழே போடுறேன். ஃப்ரண்ட்லேயே நிற்கிறேன். பால் வந்தால் எதிரி தடுக்கிறது கூட யூஸ் ஆகும். RR பால்
போட்டு தானே ஏமாத்தினேன் நான் ஊரை இதாவா ஸ்லோ பால் போட்டு கலண்டா